எனக்கு கை கால்லாம் வலிக்குது. எங்களுக்கு ரொம்ப சோர்வா இருக்கு. நடந்து நடந்து கால்லாம் செவந்து போச்சு. பீம், நீ சொன்னதால தான் இவ்வளவு தூரம் நடந்து வந்தோம். ஆனா குரங்கு இல்ல. ஏன் குரங்கு பொம்மைய கூட பார்க்க முடியல? காளியா, கண்டிப்பா அந்த பறவை நம்மள குரங்கு இருக்கிற இடத்துக்கு கொண்டு போகும். எங்க? அங்கயா? நண்பர்களே, அந்த பக்கம் போங்க. குரங்கு கிடைச்சிருச்சு. அங்க பாரு, எவ்வளவு குரங்கு இருக்குன்னு. அங்க பாருங்க. அதோ அங்க பாருங்க. இந்த பக்கமும் குரங்கு இருக்கு, அந்த பக்கமும் குரங்கு. எல்லா பக்கமும் இருக்கு. இதுல நம்ம தேடி வந்த குரங்கு எது? கேட்டசல் நம்மள இங்க கொண்டு வந்திருக்குன்னா அப்ப இங்கதான் கண்டிப்பா அந்த 2 குரங்கும் இருக்கும். இதுங்களா ரொம்ப கோபமா இருக்குதுங்களே. நண்பர்களே, அங்க பாருங்க கதவு. மெதுவா போங்க. இல்ல வேகமா ஓடுங்க.